ஹலோ கைஸ், இது நம்ம பேக் சைடு பற்றி சேனல் டே 1K சப்ஸ்கிரைப் 15 டேஸில் எடுக்கிற சேனல்ஸில் தான் இருக்கும். அப்போ வந்து ஷூவெல் செட் ஆகலன்னு என் ஃப்ரெண்டுகளை சொல்லிட்டு ஒரு கடைக்கு போனோம். ஆனால் தேடி பார்க்குற கடையே கிடைக்கல. அப்போ தான் லொக்கேஷன் தேடி ஒரு கடைக்கு போனோம். ஆனால் கடை போயிட்டாங்க, ஷூன்னு இருந்துச்சு. நாங்கள் உள்ளே போய்ட்டோன்னு ஷூலாம் பயங்கரமாக வச்சுங்க, செம்ம பயங்கரமாக இருந்துச்சுங்க. ஆனால் ஒன்று கூட செட் ஆகலை. என் ஃப்ரெண்டு கூட ஷூ எனக்காக பார்த்துருந்தான், ஒரு 500 வச்சுன்னு அதுக்காக ஷூலாம் பார்த்துருந்தோம். ஆனால் ஷூவை பார்க்கும்போது செம்ம சிரிப்பாக இருந்துச்சு. பொம்பளை செருப்பு மேயுதுங்க, ஷூ கூட செருப்பு மேயுது. சரிங்க, இந்த ஷூலாம் ஒரு 4 ஷூ வாங்கினா 500 சொல்கிறாங்க. ஆமாங்க, வரட்டுங்க, ஆஃபர்லாம் போட்டுக்கிறாங்க இங்கே இருக்க எல்லாமே. இந்த 4 செப்பில் 500 சொன்னாங்க. இது ஷூலாம் ஒன்று வாங்கினா 4 செப்பில் 500 சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு என்னென்னா கவலைன்னா, எங்களுக்கு ஒன்றும் செட் ஆகலாங்க. உங்களுக்கு வேணும்னா இங்கே தான் இருக்குது, ஐநாவட்டில் இருக்குது. நீங்கள் எனக்கு லொக்கேஷன் சென்ட் பண்ணணும்னு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஆக்சுவலியில் ஒன்றுமே வாங்கலை, நாங்கள் தேடி வந்த ஷூ எதுவுமே இல்லைங்க. ஆனால் ஃபஸ்ட் வீடியோக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். அந்தமாதிரி எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணால் 3 டேஸ்லேயே 1K ஆச்சுலாம் guys.